நான் யாரு அம்மா? ஆடு சொல்லு. ஆடு அம்மா ஓட்டு மாலை குத்துருவோம். ஆடு யாரு? பலராம. நான் முன்னாடி வந்தேன். மொத்த மகன் நீ தான் பலராம. நான் தானே. ஆமா. செஞ்சதும் என்னப்பா? மூத்த புள்ளத்தான் மேலத்தான பாசம் இருக்கும். ஆமா. நான் வர சொல்ல யாரும் எனக்கு பாடியில் போடல, எனக்கு தேங்காய் ஓடிக்கல, எனக்கு தரிசனம் வைக்கல, எனக்கு கருவூரம் கொடுத்தல. நான் எச்சப்பாட கொடுத்த பையன் அவன் வர சொல்ல எல்லாம் கும்பிடுறாங்க. அவன் மட்டும் படினால யாரா அப்ப என்ன